Hi friends, this is the third video. In this video, I will show you wallpapers, message tones and ringtones la eppadi download பண்றதுன்னு காட்ட போறேன். Google Play Store போயிட்டு first Zedge ன்னு search பண்ணுங்க. இந்த ஆப் உங்களுக்கு வரும். இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா அது டவுன்லோட் ஆயிட்டிருக்கும். இந்த ஆப் டவுன்லோட் ஆன உடனே இதை ஓப்பன் பண்ணுங்க. Get started, agree, accept and continue. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி வரும். இதில் வால்பேப்பர்ஸ் எல்லாம் வரும். இப்போ எனக்கு நான் இந்த வால்பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இதில் உங்களுக்கு நீங்கள் எது வேணுமோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது லாக் ஸ்க்ரீன் வால்பேப்பர் ப்ளஸ் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரியே நெக்ஸ்ட்டு ரிங்டோன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த சைடில் இருக்கிற ரிங்டோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ரிங்டோன்ஸ் வரும். இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரிங்டோன் மொபைல் ரிங்டோனாக வச்சுக்கலாம், கான்டாக்ட் ரிங்டோன், நோட்டிஃபிகேஷன், அலாரம் சவுண்டாக கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மெசேஜ் டோன்ஸாக வச்சுக்க நோட்டிஃபிகேஷன்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு நீங்கள் எது வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். செட் கொடுத்தீங்கன்னா செட் ஆஸ் ரிங்டோன், அலாரம் சவுண்ட், நோட்டிஃபிகேஷன் இதில் எது வேணால் நீங்கள் டச் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த ஆப்ஸில் நீங்கள் கேம்ஸ் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்த கேம் வேணுமோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.